வெல்கம் டு குக்கிங் லாங்குவேஜ். இன்னைக்கு குக்கிங் லாங்குவேஜில் நம்ம பார்க்க போகிறது நுக்கல் பொரியல். குக்கிங் லாங்குவேஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நுக்கல் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் கொஞ்சமாக தேங்காவை எடுத்துக்கிட்டேன், கூடவே 1/2 டீஸ்பூன் மிளகையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சி வந்ததும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இதில் 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு வரமிளகாவையும் சேர்த்துக்கிறேன். இதே போல் வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை சின்ன நறுக்கி வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கி வரட்டும். கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்திருக்கு. இதில் ஒரு சின்ன தக்காளியை நறுக்கி வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஓரளவு வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் பொரியலுக்கு தேவையான உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ இதில் நான் ஒரு நூக்கலை எடுத்து சின்ன நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நூக்கல் வேகிறதுக்காக இதில் கொஞ்சமாக நான் தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி கொஞ்ச நேரம் இதை வேக விடலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம நூக்கல் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா தேங்காவும் மிளகும், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதே போல நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய நூக்கல் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ஈஸியான நூக்கல் பொரியலை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்